ஹாய் மக்களே, குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. கொஞ்சம் கிளாஸ் அடிக்கும், பொறுத்துக்குங்க. இப்போ திருச்சூர் தான். ஐயோ ரொம்ப கிளாஸ் அடிக்குதா, இருங்க. இப்போ ஓகே, திருச்சூர் கிளம்பியாச்சுங்க. இப்போ நான் திருச்சூர் அந்த வடக்குநாதர சுவாமி கோவில் இதில் அது ரொம்ப ஃபேமஸாக, இப்போ அங்கே போக போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மியூசியம், ஒரு ஜூ, அது திருச்சூர்லேயே தான் இருக்குது. அங்கே அது எப்போ திருமணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்கன்னு தெரில, பட் அங்கே தாங்க போக போகிறோம். பார்ப்போம். இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் வரும். முட்டி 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 இதோட 3வது நாள் ஆகிடுச்சுங்க திருச்சூர் போகிறது. ஏன்னு தெரில, இவ்வளோ டிலே ஆகுது, என்ன காரணம்னு தெரில. சரி விடுங்க, நடக்கிறதுலாம் நல்லதுக்காகவே நடக்கும். சரி வாங்க, லெஃப்ட் அடிச்சா அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ எங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஜூ மியூசியம் ரெண்டுமே இருக்குதுங்க. இதில் அடா இப்படி போட்டு வச்சா எங்கெங்கே தெரியும், அதை பாருங்களா. ஒரு பார்க்குற மாரி போட்டு வச்சா தெரியும், ஏதாச்சும் பார்க்குற மாரி போட்டு வச்சா தெரியும். பார்க்காத மாதிரியே போட்டு வச்சா எங்கெங்கே தெரியும் பார்க்குறதுக்கு கூட. சரி வாங்க, என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே காமிக்கிறேன். இது வந்து இப்போ ஜூ பக்கத்துலேயே தான் மியூசியமும். இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம மியூசியத்துக்கு போகலாம். வச்சுருந்தா நான் காமிக்கிறேன். மண்டல் ஜூலாம் ரொம்ப பரவாயில்ல அதிகமாக இருந்துச்சு. இது ஐயோ சரிடா, இது வந்து லைஃப் டைம் பரவாயில்ல, 25 வருஷத்துக்கு டைம் இருக்கே. பலா காய், இது ஆந்தையோ, ஆந்தை தான் நினைக்கிறேன். ஆமாங்க, ஆந்தியா தான். 8 வருஷத்துக்கு பாருங்கள் ஆந்தை. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் ஆந்தி மகர்ஸு. அட இந்த இது பேர் ஒன்றுன்னு தெரில, எங்கேயா போட்டிருக்கேன், எங்கே இருக்கேன் பிரமிக்கிட்ட. கழுகா பறந்தான்னு தெரில, இந்த பார்க்க அப்படி தான் தெரியுது. கழுகு பறந்து ஏதோ ஒன்று. அவங்க ஏன் விளாட்றாங்க, போய் பார்ப்போம் அவங்கள. அவங்களும் இல்லை, அவங்க விளாட்றத. ஓ ஸோ சேட் பொம்மைங்க, இதெல்லாம் காலியாகுதுங்க. வாங்க ஏதாச்சும் அப்புறம் உயிரினந்தா அப்படின்னு நான் வீடியோ எடுக்கிறேன். இது என்னன்னு சொல்லுவோம் தெரியல, மேலே வச்சு எழுதினா கூட போகலாம். நரி நாயோ, நாய் நிறைய ஏதோ ஒன்று சொல்லுவோம், பட் என்னன்னு தெரில. வாங்க அப்படியே இடத்துக்கு போகலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ நான்லாம் பார்த்துட்டு இருக்கேன், பட் இருந்தாலும் காமிக்கிறேன். ஏங்க இது என்ன பறவை வேணுங்க, படம் கோழிணும். ஓப்பா இருக்கிறதுல இதுக்கோசரம் பார்க்க வரலாம். பெரிய காடு சாமி. இது செல்லு கேமரா பார்க்க சின்னோடு தெரியுது, பட் நேரில் பார்க்க எகர்லாம் கூட அசால்ட்டாக ஆகிடும் போல். தலையை காமிடி காமிக்க மாட்டேது. வாங்க நம்ம போகலாம். இது வேற இனம், அதே கோழி, பட் ஆனால் இது வேற இனம். அப்பா எவ்வளோ பெருசுங்க. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனை வருஷத்துக்கு கூட போட்டல. நான் 10-15 வருஷம் வரைக்கும் வாழமா நாங்கள் போட்டுறாங்க போட்டல. இந்த ஈம கோழி நினைக்கிறேன், அதான் ஈமுன்னு பிடிச்சிடறாங்க. சரி வாங்க அப்படியே வேறு வச்சு தான் பார்ப்பேன். அங்கே இது ஒரு மானுங்க, என்ன மானு தெரில, பட் ஆனால் அது கும்பல் மட்டும் நல்லா தெரியுது பார்க்கலையே. மானு தான் நினைக்கிறேன் அது. இது ஒரு வகை மான். இந்த இவ்வளோ மானுது பாருங்கள். இது பார்க்க மானான்னு தெரில, பட் அதான் அங்கே போட்டு மானனை போடுது. சரி வாங்க அப்படியே போகலாம். ஏங்க வரக்குள்ளே இந்த மரம் பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. என்ன மரம் தான் தெரியல, இதில் பேர் போட்டிருக்கு கண்ணோன் பால் ட்ரீ. ஒரு ட்ரீ ஆனால் சரியான வாசனை அடிக்குது. அப்பா பார்க்க நல்லா இருக்குங்க, செம்ம வாசனை அடிக்குது இந்த பூ. இங்கே ஒரு மாநிலம், இதுக்கு கொம்பு இருக்குது, கொம்பு இல்லாமல் இருக்குது. எவ்வளோ பெரிய கொம்பு எங்கள் அக்கா கிளி சுற்றும் போல். இதில் அந்த அளவுக்குலாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, அந்த அளவுக்கு அந்த விலங்குமே இல்லை. இங்கே ஏதோ ஒன்று காண்டாமிருகமா, பேர் காண்டாமிருகம் சொல்ல மாட்டோம், நீர் யானைன்னு சொல்ல நினைக்கிறேன். அதெல்லாம் காட்டுது. ரோஷன் அடே ஒன்று காணா, இன்னுமே காணாங்க. ஃபோட்டோவுக்கு மட்டும் தான் போலையே. ஸோ ஓ அது இருக்கோ இல்லை தரையோ ஒன்றும் தெரில, போய் பார்க்கலாம் வாங்க. ஓ இருக்கோ, படுத்துருக்கோ போல. தெரியுதா, படுத்துருக்கு. இல்லை சிங்கம் புலிலாம் ஃபோட்டோ போட்டுருந்துச்சுங்க, பட் சிங்கம் போடல, புலிலாம் ஃபோட்டோ போட்டுருந்துச்சு. எங்கே இருக்குன்னு தெரில, நாங்கள் போய் பார்க்கலாம் இருக்குதானே. ஏங்க இது புள்ளிமான், புள்ளி அதில் புள்ளிமான்ன்றா இது, பட் என்னன்னு தெரில. காட்டேரம் எப்படி இருக்காது, அது என்ன வகைன்னு எனக்கு தெரிலங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இதை புறா கூட விட்டுக்கல, புறா கூட பிடிச்சி வச்சுருக்காங்க. புள்ளிமான் அதிகமாக இருக்குது, பட் இது எப்படி கூட அது கூட என்னன்னு தெரில. அதில் ஒன்றும் இல்லை, இதுவும் பண்ணுறாது எனக்கு ஒன்றும் தெரில இதில் இருக்கிறது மாதிரி. வாங்க போவோம். நாங்கள் இப்போ டுட்டுவாக ஏதோ நம்மளுக்கு டேட்டா பர்த் அங்கே போட்டுருக்காங்க பாருங்கள், அந்த டேட்டா பர்த்து. அப்பா ரொம்ப பெருசு.
கெட்ட பால் நடுவில் விட்டுரும் போல் விட்டு ஏன் போவோம் அப்படியே. இதுன்னு ஒரு புளி அது அந்த குண்டுக்குள்ள ஒரு புளி இருக்குது, இந்த குண்டுக்குள்ள ஒரு புளி இருக்குது. தெரியுதா சாலி விட்டு மேயுது. சரி வாங்க போகலாம். எங்கேருந்து தெரியும் நினைக்கிறாங்க ஓரளவுக்கு. ஆனால் அது வந்து சுத்தமாக கிட்ட உள்ள எங்கேயாச்சும் ஓரளவுக்கு பார்க்க படுத்துருக்கு. சரி வாங்க அப்படியே போகலாம். இங்கே புளி குண்டு, அந்த பின்னாடி புளி, இங்கே ஒரு சிங்கம், அதுக்கப்புறம் சுற்றி பார்க்கலாமாங்க. இது சீட்டா, இதோ பாருங்க சீட்டா. சீட்டா கிளியர் வரலைங்க. கரெக்டாக அந்த வெயிலுக்கு அதுக்கும் சுத்தமாக கிளியர் வர மாட்டேங்குது. சும்மா நமக்கு கிளியர் வராது. சரி வாங்க போவோம். இந்த தெரியும் இதெல்லாம் சாப்பிட போகிறோம். சாப்பாடு டைம் போல் வாங்க நம்ம வார்த்தைக்கு போகலாம். இங்கே உரிச்சிட்டாங்க பக்கம் சைடில் வந்து இங்கே உரிச்சிட்டாங்க. அப்பா அக்ரிசிவ் மாட்டெல்லாம் சின்ன பையன் மாட்டி விட்டுரும் போல. ஆனால் பட் இதெல்லாம் அடைக்க தான் வச்சுருப்பாங்க. சரி வாங்க எடுத்து போகலாம். 2 சீட்டை பார்த்துட்டோம். வாங்க எடுத்து போய் பார்ப்போம். கொரக்கோட்டாய் இங்கே சுத்தமாக பாருங்க நினச்சிட்டாங்க சைடு அந்த பேருக்கு பார்த்தா தான் வருது. முதல்ல வரைக்கும் கூட சாப்பிடுவாங்க சில பேர்லாம். நம்மளுக்கு தெரியாது, நான் சாப்பிட்டதில்லை சொல்கிறேன். சரி வாங்க அவுட்ரு வந்துட்டு நினைக்கிறேன். சரி வாங்க போய் பார்ப்போன்னு சொல்லிட்டு. ஐயோ கேமரா வேறு எங்கே காமிச்சிடலாம். இப்போ எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா 3D ஷோங்க. இது இருங்க 1 நிமிடம். த்ரீ ஷோ வாங்க. அது வந்து பிக் பேக் நடந்துச்சுல, அதெல்லாம் காட்டுவாங்களாம் 3D கிளாஸ் போட்டு. சரி வாங்க போய் பார்ப்பேன் எப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன், அப்படிலாம் பார்ப்போம். ஏங்க நம்ம பார்த்தங்க, பட் நம்மளுக்கு தூக்கம் செம்ம தூக்கம். வாங்க வேறு ஏதாச்சும் சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலாம். அந்த காலத்தில் யூஸ் பண்ணுவேன் சண்டைக்கு கலரியும். வா எல்லாம் அந்த காலத்து பொருளுங்க. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க கேரளா கல்ச்சருங்க. அந்த கதகளின்னு சொல்லுவோம்ல, கதகளி தான் நினைக்கிறேன் இது பேர். பட் தப்பாக சொன்னால் கோச்சிக்காதீங்க. கதகளி தான் நினைக்கிறேன். அதோட அழகாக அந்த சிலையை செஞ்சு அழகாக வச்சுக்கிறாங்க அந்த கதகளி இதோட. சரி வாங்க அப்படியே போகலாம். அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருள் நினைக்கிறேன் அதெல்லாம். இங்கிலீஷ்லேயே பேர் போட்டிருக்கேன். பஸ் வேறு அளவுக்கு எல்லாம் இல்லை அந்த காலத்து பொருள். அந்த சிப்பாயெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களே மேலே ஹெல்மெட்டு. எம்டனுங்க என் ஃபேவரட் கன்று ஃப்ரீ ஃபயரில். அது மட்டும்தான் தெரியுது, வேறு எதுவும் இதில் தெரியல. எம்டன் மட்டும் தெரியுது எம்டனு. அப்பா சரியான சத்தம். இது பீரிங்க கொண்டு நினைக்கிறேன். பால் கொண்டால் பால் ஏதோ பால் தூக்கி போட்டால் ஒருட்டி தலை போயிடும் போல். அப்படி இதெல்லாம் சரி வாங்க போவோம். இங்கே கல்லுலாம் வச்சு அதோட நேம்லாம் எல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க. இது என்ன கல், அது என்ன மணல் அந்த சைடு இருக்குது. பட் அது கூட வச்சுக்கிறாங்க. இது நீட்டுக்கும் அதே தான். வேறு லெவலில் பார்க்க இதில் வந்து இது என்னன்னு தெரியல. இது மாவு ஆகுது. சரி வாங்க போவோம். எங்கே வேறு மாதிரி இதுங்க. ஒரிஜினலாகவே சேர்ந்து வச்சுருக்காங்க. ஆனால் ஒரிஜினல் தோல் தான். வா இப்படி தான் பாருங்களா. அப்பா குட்டி இது அதெல்லாம் ஒரிஜினல் ஆகிற மாதிரி இருக்குதுங்க பாருங்களா. அப்பா காலில் வந்து எல்லாமே ஒரிஜினல் ஆகிற தான் இருக்குது. மான் குட்டி எவ்வளோ பெரிய யானை. அப்பா அம்மா பெருசு இது பாருங்களா. காளி வேறு மாதிரி இருக்குது. அந்த காலத்து யானையாக இருக்குன்னு நினைக்கிறாங்க இதெல்லாம். சரி வாங்க வந்து இந்த இது மலையாளத்தில் போட்டுருக்காங்க. குரங்கு மனிதனட்டமே இருக்குது பார்க்க. சின்ன சின்ன உயிரினம். ஈமக்கோழி அதையும் பார்த்துட்டுங்க கிளம்பா. அந்த கோவிலுக்கு கிளம்பி போயிட்டு எங்கே ஸ்டே பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அப்படியே. சரி வாங்க அந்த கோவிலுக்கு போவோம். எங்கள் கோயிலுக்கெலாம் வந்தாச்சுங்க. வடக்குநாத சுவாமி கோயிலுக்கு வந்தாச்சு. பட் என்ன கருவறையாக உள்ளே போவோங்கள்ல, அது சாயங்காலம் 5:30 மேலே தானாங்க.
11 மணிக்கே மூடுவாங்களாம், 5:30 மேலே தான் திறப்பாங்களாங்க. நான் பேக் கேமரா போடுறேன் பாருங்கள். இதுதாங்க அது அந்த கோயில், வடுகநாதர் கோயில் சொல்லுங்கள். அது இதுதான். இன்னும் செம்ம ஐயோ இன்னும் செம்ம ஃபேமஸாக நடக்குமாங்க. இதோட ஃபெஸ்டிவல் வீடியோலாம் ஒன்று இருக்குது, அது வேணால் போடுறேன் பாருங்களா. இது சுற்றி ஆளுங்க இருப்பாங்க. பட் அந்த ஃபெஸ்டிவல் நடந்துச்சுல, அந்த வீடியோ வேணால் என்கிட்ட இருக்குது, அதை நான் அப்லோட் பண்ணுறேன் எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அங்கே கிளம்பியாச்சுங்க. இங்கேருந்து கிளம்பியாச்சு. இதுக்கு போய் அங்கே போயின்னு வச்சுக்கா, அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 40-50 கிலோமீட்டர் இருக்குது. பட் இன்றைக்கி போக முடியாதுங்க, இப்போ டைம் பார்த்தா 2:30 ஆகிடுச்சு. நம்ம எங்கே தங்கணுமோ அங்கே போய் இடத்த பார்க்கறது தான். ஏன் பெட்ரோல் பங்கெலாம் தங்க முடியாது, மழை இப்போ வெயில் அடிக்குது. பார்த்தா இன்னும் இடத்துல எப்படி சருக்குன்னு கருமையாக சூழ்ந்து ஃபுல்லாக மழையாக வருதுங்க. சரி பார்ப்போம் எங்கே தங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ எடுக்கிறேன். தெரியுதா அங்கே மூஞ்சி ஏற்கனவே பிளாக் தான், பட் இருந்தாலும் பொறுத்துங்க. வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லூருங்க, ஒல்லூர். ஆமாம் ஒல்லூர் தாங்க. அங்கே தாங்க ஸ்டே பண்ணிக்கிறோம். அந்த பெட்ரோல் பங்க் தெரியுதா, அங்கே பெட்ரோல் பங்க்கில் வந்து மழை பெஞ்சா அங்கே தான் தங்க கேட்டோம். பட் அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே தங்கிங்க, என்ன மழை பெஞ்சா கூட இங்கே ஒன்றுமே இல்லை தங்குறதுக்கு, அதான் சொல்லிட்டு இங்கே தங்கி சொல்லிட்டாங்க. இங்கே தான் தங்குறோம் நைட்டு. இங்கேருந்து கிட்டத்தட்ட வீடியோவில் வந்து நான் 40-50 கிலோமீட்டர் சொல்கிறேன், தப்பாக சொல்கிறேன், சாரி. அங்கேருந்து 60 கிலோமீட்ரு, இங்கேருந்து 50 கிலோமீட்டருங்க. நீங்கள் சுத்தமாங்க, நீ வந்து சுத்தமாக லிஃப்ட்டு ஒருத்தவங்க கூட தரலங்க. காலையில் நடக்க ஆரம்பித்தோம். இப்போ வீடியோ எடுக்கிறோம்ல, இந்த டைம் வந்து இப்போ டைம் தெரியல, பார்க்குறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:30ங்க. இது வரைக்குமே நடந்துட்டு தாங்க. இப்போ தான் வந்து ஒரு 1/4 மணி நேரம் உங்கள்கிட்ட கேட்டு வீடியோ எடிட் பண்ணிட்டுக்கிறேன் அப்படியே. சரி பரவாயில்லைங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்க. நம்ம இன்ஸ்டா பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க.